ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமே மழைக்காலம் குளிர்காலங்கிறதுனால நிறைய பேருக்கு இருமல் ஏற்படும். இப்படி ஏற்படுற இருமலை உடனடியாக நிறுத்த 2 ஏலக்காயை தோல் நீக்கி வாயில போட்டு மென்னிட்டு 2 நிமிஷம் கழிச்சு வெதுவெதுப்பான நீரை குடிங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உடனடியாக இருமல் நிற்கும். அடுத்த முறை இருமலே வராது. அது மட்டும் இல்லாமல் ஏலக்காயை பொடி செஞ்சு நெய்யோட கலந்து காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வறட்டு இருமலும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலத்தில் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான பியூட்டி அண்ட் ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு டெய்லி வேணும்னா மறக்காமல் கொலவெறிட்டு குட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.